ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எலக்ட்ரிக்கல் தமிழ் டெக். இப்போ என்ன வீடியோ நம்ம மேக் பண்ண போகிறோம்னா ஜென்ரேட் இன்ஸ்டால் பண்ண போகிறோம். 15 kV ஜென்ரேட்டு இன்ஸ்டால் பண்ண போகிறோம். அதுக்காக கேபிள் தான் இது. எப்படி கனெக்ட் பண்ணது பார்க்கலாம், அவங்க வீடியோக்குள்ள போகலாம். பண்ண போகிறேன். முப்பத்தஞ்சு இதான் கனெக்ட் பண்ண போகிறேன். 35 மீட்ரு. பட் ஆனால் ஒயர் வந்து கேபிள் வந்து 35 mm, 35 3/4. 35 இங்கே தான் இருக்கும், காட்டுறாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து ரன் பண்ணியிருப்பேன். எப்படி ரன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துருப்பீங்க. இப்படி தான் ஓப்பன் பண்ணோம். ரொட்டேட்டாக இல்லைனா வந்து கேபிள் வந்து உடஞ்சிரும். பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த கேபிள் வந்து ரன் பண்ணி ஓட்டிட்டு இந்த இடத்துக்குள்ளெலாம் போடணும். அது நான் போடுறேன், காட்டுறேன். அது முன்னாடி கேபிள் ஓட்டிடலாம். இந்த ஜென்ரேட்டரை இன்ஸ்டால் பண்ண போகிறேன். இது இன்ஸ்டால் பண்ணி இந்த கேபிள் வந்து ரன் பண்ணி ஓட்டணும். ஓட்டிகிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இதில் தான் கனெக்ட் பண்ணோம் கேபிள் வந்து இன்புட்டை. ஓகேவா, கேபிள் என்ட்ரி போட்டிருக்கு. இதுதான் ஓகே. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னா, கேபிள் வந்து கிளாம்ப் வச்சு போயிட்டு ஓட்டிட்டு வந்து கடைசியாக இங்கே எப்படி கனெக்ட் பண்ணது காட்டுறேன். கனெக்ட் பண்ணிட்டு சேஞ்சரில் கனெக்ட் பண்ணால் அது எப்படி கனெக்ட் பண்ணது காட்டுறேன். சேஞ்சர் மேலே வந்து கிளாம்ப் வச்சு போது ஓட்டுன்னு வந்திருக்கேன். நேரு கட்டாக பார்த்துங்க. இப்போ வந்து கேபிள் வந்து ரன் பண்ணி கொண்டு வந்துட்டேன். இப்போ வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ணேன்னா, இந்த வந்து கிரைண்டிங் வந்து இன்சர்ட் பண்ணணும். இந்த கிரைண்டிங் எதுக்கு நம்ம கனெக்ட் பண்ணுறேன்னா, இதில் வந்து 3 பேஸு நியூட்ரல் வந்துடும். எர்த்து வந்து இந்த கம்பி தான் தந்ததா, இந்த கம்பி தான் எர்த்து வந்து பாடி எர்த்து. இது வந்து இதில் கனெக்ட் பண்ணுறவங்க அது எப்படி கனெக்ட் பண்ணணும்னா, இந்த கிரைண்டிங் வந்து கனெக்ட் பண்ணிடணும். இது ஒன்று தான், 2 பீஸாக இருக்குது. இந்த கிரைண்டிங்கு இது வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு, இது வந்து ஒரு நெட்டு இருக்கும். இதில் வந்து இப்படி கனெக்ட் பண்ணிட்டுனா இந்த பாடி எர்த்து போல் அந்த இன்ஜினில் கனெக்ட் ஆகிடும். ஏன்னா ஃபால்ட் ஆச்சுன்னா பாடி எர்த்தில் வந்து கனெக்ட் ஆகி திரும்பி எர்த்து கீழே போயிடும். அதுக்காக இந்த எர்த்துக்கு இந்த கிரைண்டிங் வந்து கனெக்ட் பண்ணுறோம். அதுக்கடுத்து என்ன பண்ணோன்னா, இது வந்து இந்த லெக்கு எதுக்குன்னா, இதில் வந்து கனெக்ட் பண்ணணும். இதில் கனெக்ட் பண்ணுறதுக்கு லெக், ஏன்னா கேபிள் வந்து சொருவ முடியாது, சொருவம்னா டைட் வரும். அதாவது இந்த லெக்கு கனெக்ட் பண்ணுறதுக்கு இது கனெக்ட் பண்ணுறோம். இது வந்து 35 mm லெக்கு. அது எப்படி கனெக்ட் பண்ணணும்னு காட்டுறோம். இப்போ வந்து இந்த 2 லெக், இது வந்து கிரைண்டிங், இது கனெக்ட் பண்ணிட்டு இந்த லெக்கு கனெக்ட் பண்ணுறோம். லெக்கு கனெக்ட் பண்ணிட்டு இப்போது இதில் வந்து கனெக்ட் பண்ணிட்டு இதில் வந்து கனெக்ட் பண்ணுறோம். அது எப்படி கனெக்ட் பண்ணலான்னு நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணோன்னா,
நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா இது வந்து கேபிள் கட் பண்ணிட்டு இது வந்து இது பண்ணிட்டு ஜாயிண்ட் அடிக்கணும். அது எப்படி அடிக்கணும்னு காட்டுறேன். இப்போ வந்து இந்த கிரைண்டிங் வந்து கனெக்ட் பண்ணிடலாம். தேவையான அளவு 1 மீட்டர் வேறு ஏதாவது ஆக முடியாதா? அதான் ஒரு நாள் நம்ம கூட இருக்கோம். நாங்கள் அவன் நல்லா விட்டானா வந்து 1 ஒரு 3 அடிக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த ஒயரை வந்து சீவிக்கலாம்னா கட் பண்ணிக்கலாம். அதை பார்த்து கட் பண்ணணும். என்ன கை இந்த சைடு திருப்பினா கை வந்து இதுவாகிடும். அதனால் அந்த பக்கம் கத்தி வச்சு சீவணும். சீவிட்டு அதில் வந்து கம்பி வரும். கம்பி வந்து கட் பண்ணிவிட்டு கரெக்டாக 4 வச்சு கட் பண்ணிவிட்டு அந்த கிரைண்டிங் போகிற கட் பண்ணிவிட்டு வந்து பண்ணணும். அது எப்படி பண்ணணும்னு காட்டுறேன். இப்போ வந்து அந்த சீவை வந்து கட் பண்ணிடலாம். அந்த சீவில் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம தேவையான அளவு எனக்கு ஒரு 3 மீட்ரு தேவை. அந்த தரையிலேருந்து ஜென்ரேட்டர் அந்த போர்டு கனெக்ட் பண்ணுறது, அதனால் அவ்வளோ நீட்டு கட் பண்ணிக்கிறேன். இது வந்து எர்த்து கம்பி அதை கனெக்ட் பண்ணோம் அந்த கிரைண்டிங்கில். அதனால் அது பார்த்து கட் பண்ணுங்க. இன்னும் கை வந்து கை இப்போ வந்து இந்த இன்சூரன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு இந்த இதில் வந்து இந்த கம்பி வரும். கம்பி இது கட் பண்ணிவிட்டு இந்த வாசரை இன்சர்ட் பண்ணோம். இன்சர்ட் பண்ணிட்டு இந்த லெதர் ஒன்று வரும். லெதரை போட்டு அந்த லெதருக்கு அப்படியே ஒட்டி அந்த பிக்சரில் கட் பண்ணிடணும். அப்போ அந்த கிரைண்டிங் வந்து உட்காரும். இப்போ வந்து அந்த வாசரை போட்டு அந்த லெதரை போட்டு இன்சர்ட் பண்ணிவிட்டு அந்த கரெக்டாக 1 mm தான் வரும். அது கரெக்டாக கட் பண்ணிங்கன்னா அப்போ தான் அந்த கிரைண்டிங் வந்து கீழ் டாப்பு மேல் டாப்பு உட்காரும், இல்லைன்னா உட்காராது. ஆக்சுவலாக அந்த எதுக்கு போகிறோன்னா எடுத்து வந்து அந்த கனெக்ட் பண்ணுறோம். கனெக்ட் பண்ணும்போது ஜென்ரேட் பாடியில் வந்து கனெக்ட் பண்ணுறோம். கனெக்ட் பண்ணிட்டு எதனா ஃபால்ட் ஆகிடுச்சுன்னா அந்த எர்த்து வந்து கரெக்டாக ஜென்ரேட் அந்த பாடியில் நம்ம கொடுத்துருப்போம் எர்த்து, அதை வந்து கனெக்ட் ஆகி திரும்பி பூமிக்கு போயிடும் எதனா ஃபால்ட் ஆகிடுச்சுன்னா. ஓகேவா? அப்படி அதுவும் இல்லாத இது ஏன் போடுறோன்னா பார்க்கறதுக்கு நீட்டாக தெரியும். அப்படி அந்த கிரைண்டிங் போடலன்னா அந்த கம்பி அசுக்கமாக நீட்டாக தெரியும். ஆனால் கிரைண்டிங் போடுறது நல்லது, பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும் ஒர்க்கு அண்டு சேஃப்டி. ஓகே, கடைசியாக வந்து இன்னொரு வாசர் போடணும். வாசர் போட்டு இதை வந்து கனெக்ட் பண்ணணும்.
அது கரெக்டாக அந்த உள்ள அந்த கம்பி உட்காரனால அது வந்து மேலே கனெக்ட் ஆகலை. அது கம்பி கரெக்டாக கனெக்ட் பண்ணால் தான் கரெக்டாக கனெக்ட் ஆகும், இல்லைனா ராங் மாதிரியாக போகும். ஓகே, இப்போ தான் கனெக்ட் பண்ணிட்டேன். கட்டிங் பேர் டைட் பண்ண முடியாது. ரிஞ்ச் இருந்தால் ரிஞ்சு டைட் பண்ணுங்கள், இல்லைனா கையில் டைட் பண்ணுங்கள் போதும். கை டைட் பண்ண டைட் ஆகிடும். அப்படி இல்லைனா உங்களுக்கு 2 ரிஞ்ச் இருந்தால் ரிஞ்சு, அண்ட் இல்லைனா இடிக்கி. ஓகே, ஃபுல் டைட்டு ஆயிடுச்சு. அதான் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து அந்த பிளேட் ஒன்று இருக்கும், அந்த இந்த பிளேட்டில் வந்து இன்சர்ட் பண்ணால் சொன்ன இந்த பிளேட்டில் வந்து இன்சர்ட் பண்ணிட்டு ஒரு நெட்டு வரும். இந்த நெட்டு இப்போ எடுக்கிறனால இதை கனெக்ட் பண்ணிட்டு கனெக்ட் ஆகிடுச்சுன்னா பாடியிலேருந்து இதில் கனெக்ட் ஆகிடும். இப்போ வந்து இந்த ஜென்ரேட்டரில் வந்து எர்த்து லிங்க் கனெக்ட் பண்ணுவோம். அந்த எர்த்து லிங்க் எதனா ஃபால்ட் ஆகிடுச்சுன்னா பூமிக்குள்ளே போய்டும். இப்போ வந்து இந்த உள்ள இன்சர்ட் பண்ணிட்டு கனெக்ட் பண்ணிடலாம். ஸ்ட்ரெயிட்டாக இது கேபிள் ஸ்ட்ரெயிட்டாக இங்கே ஒரு டிஸ்டன்ஸ் பாக்ஸ் இருக்கும் ஜென்ரேட்டரில், அதில் கனெக்ட் பண்ணணும். கடைசியாக அதில் வந்து லெக் வச்சு மாட்டினோம், அவ்வளோதான். வச்சுட்டு சேஞ்ச் ஓவர் வந்து கனெக்ட் பண்ணணும். அது முன்னாடி எடுத்து எப்படி கனெக்ட் பண்ணது பார்த்துட்டு கடைசியாக அந்த சேஞ்ச் ஓவர் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த பிளேட்டை கனெக்ட் பண்ணிட்டேன். கனெக்ட் பண்ணி உள்ள கேபிள் இன்சர்ட் பண்ணிட்டு வெளியே எடுக்கிறேன். இதில் வந்து கரெக்டாக வந்து லெக் அடிக்கணும். இது லெக் அடிச்சுட்டு நம்ம வந்து உள்ளே கனெக்ட் பண்ணோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த கேபிள் வந்து கட் பண்ணோம். கட் பண்ணோன்னா நம்ம தேவையான அளவுக்கு வச்சு கட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்மகிட்ட அந்த லெக் அடிக்கிற அந்த இது இருக்கும், பட் ஆனால் அது இல்லாததுக்கப்புறம் நம்ம கையால் இது பண்ணிக்க போகிறோம். சுற்றி அந்த வச்சு டைட் பண்ணிக்கலாம். கத்தினை இப்போ பிடிக்கணும், அதேமாரி தான் பிடிக்கணும். ஏன்னா இது பண்ணால் எப்படி போயிடும், அந்த பக்கம் வாடகை தான் கைக்கு வந்துடும். இந்த கத்தி மட்டும் பார்த்துக்கிங்கன்னா, ஏன்னா நிறைய வாட்டி எனக்கு போட்டிருக்கு. நம்ம தேவையான அளவு மட்டும் கட் பண்ணிக்கலாம், அதுக்கு மேலே தேவையில்லை. ரெட்டு, எல்லோ, ப்ளூ, பிளாக்கு. இந்த லெக்கு 25 லெக்கு நம்ம என்ன கேபிள் வாங்கணுமோ அதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கணும். நம்ம இப்போ வந்து லெக் வச்சு மாட்டியிருப்பேன். லெக் வச்சு மாட்டி டேப் வச்சுருப்பேன், அதை காட்டலை. இது வந்து இன்னும் 2 வந்து வச்சுருப்பேன், அது வந்து கடைசியில் காட்டுறேன். ஏன்னா ரெண்டுத்தையும் காட்டினா கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ரா ஆகுது, வீடியோ லாங்காக போகுது. அதனால் வந்து 2 சைடு அடிக்கணும். அதனால் ஒரு சைடு மட்டும் அடிச்சது வந்து இங்கே கனெக்ட் பண்ணிடலாம். ஓகேவா, மொதல் வந்து நியூட்ரல் கனெக்ட் பண்ணோம். நியூட்ரலு, அதுக்கடுத்து ரெட், எல்லோ, ப்ளூ அப்படி கனெக்ட் பண்ண போகிறேன். இந்த லெக் வச்சது வந்து நான் வந்து கடைசி இன்னும் 2 இருக்கிற டிபியில் அங்கே கனெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு நியூட்ரல் கனெக்ட் பண்ணிக்கணும். நியூட்ரல் வந்து பிளாக்கு, அண்டு ப்ளூ, எல்லோ, ரெட்டு. எப்பயுமே எங்கே ஒர்க் பண்ணாலும் வந்து நியூட்ரலில் கனெக்ட் பண்ணோம். ஏன்னா பேஸ் கனெக்ட் பண்ணிட்டு ரிட்டன் ஏன்னா பாயிண்ட்டு சுவிட்ச் ஆன் பண்ணியிருந்தாங்கன்னா ரிட்டன் நியூட்ரலில் கரண்ட் வந்துடும். நம்ம நியூட்ரலில் கனெக்ட் பண்ணால் பேஸில் கரண்ட் வராது. அதனால் நம்ம எப்பயுமே நியூட்ரலில் கனெக்ட் பண்ணணும் எப்பயுமே. ஓகேவா, இல்லைனா நியூட்ரல் பேஸை கனெக்ட் பண்ணி வச்சுங்க, பேஸில் கரண்ட் ஒரு மெயின் ஆன் ஆகி பேஸில் கரண்ட் போயிடும். அங்கே போய் எதனா சுவிட்சு ஆனில் இருந்துன்னு வச்சுங்க, திரும்பி அந்த ரிட்டர்ன் கரண்ட்டு நம்ம நியூட்ரலில் வரும்போது கனெக்ட் பண்ணும்போது ஷாக் அடிக்கும். அதனால் எப்போ கனெக்ட் பண்ணாலும் நியூட்ரலில் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துடணும்.
இப்போ வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். ரெட்டு, எல்லோ, ப்ளூ, பிளாக் கனெக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா ஓகே வந்து கேபிள் கனெக்ட் பண்ணிட்டேன். இங்கே எதுக்கு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன்னா எங்கன்னா ஃபால்ட்டாக வச்சுன்னா ஜென்ரேட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இடம் மாற்றினா கொஞ்சம் அங்கே வச்சுருக்கேன். கனெக்ட் பண்ணிட்டு இங்கே கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம அங்கே ஒர்க் பார்க்கலாம். இங்கே தான் அந்த கேபிள் வந்து ரன் பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த கேபிள் தான் ஜென்ரேட்டர் கேபிள். இது இபி, இன்னொன்று இபி கேபிள். இதான் மீட்ரு பாக்ஸ். இந்த இடத்துல வந்து இங்கே இந்த மீட்ரு எடுத்து கீழே வச்சுட்டு இந்த இடத்துல வந்து மீட்ரு இந்த சேஞ்சர் பாக்ஸ் செட் பண்ண போகிறேன். சேஞ்சரு மேலே வந்து இபி குத்துக்கலாம், கீழே வந்து டிஜி குத்துக்கலாம். அப்படின்னா கீழே டிஜி மேலே இபி குத்துல அப்படியே ஒன்று மாற்றி குத்துக்கலாம். சேஞ்சர் பண்ணால் சேஞ்ச் ஆகும் அது. ஓகேவா? ஆப்பு ஆனு 2 லைனு. இது எப்படி கனெக்ட் பண்ண பார்க்கலாம். இந்த இடத்துல கனெக்ட் பண்ண போகிறேன். அது எப்படி கனெக்ட் பண்ண காட்டுறேன். இபி லைனு டிஜி லைன் கனெக்ட் பண்ணிட்டு அவுட் கோயிங்கு கேபிள் அந்த கேபிள் கனெக்ட் பண்ணுறேன். அது எப்படி கனெக்ட் பண்ணுன்னு காட்டலாம். அதான் கேபிள் கொண்டு வந்துட்டால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. அதனால் வந்து ரவுண்டு பண்ணி வச்சுருக்கு. ஏன்னா கொஞ்சம் ஃபால்ட்டானா கொஞ்சம் எடுக்கிறதுக்காக அது எப்பயுமே அந்த ஒரு இது வேலை ரவுண்டு பண்ணி எடுத்துன்னு வந்துட்டு கேபிள் எடுத்தான்ட்டுங்க. இப்போ வந்து இந்த பாக்ஸை வந்து இந்த போர்டில் வச்சு அடிச்சுட்டு இவங்க கனெக்ஷன் பண்ண போகிறேன். அது எப்படி போனாதுன்னு காட்டுறேன். ஓகே, இங்கே பிளாக் போர்டு வச்சுருக்கேன். இங்கே தான் இந்த கனெக்ட் பண்ண போகிறேன். அதை வந்து கனெக்ட் பண்ணிடலாம். கனெக்ட் பண்ணோன்னா 4 ஸ்க்ரூ ஸ்கார் ஸ்க்ரூ வந்து கனெக்ட் பண்ணாலும் நின்றுடும். ஸ்கார் ஸ்க்ரூ வந்து அடித்து நான் கனெக்ட் பண்ணிடுறேன். முன்னாடி மார்க் பண்ணிட்டு அடிக்கணும். அடிச்சுட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிபிஎம் ரெடி பண்ணிட்டோம். சேஞ்ச் வர இப்போ வந்து இந்த கேபிளை வந்து இது கட் பண்ணால் அது எப்படி கிரைண்டிங் பண்ணணுன்னு காட்டுறேன். வந்து இவ்வளோ தேவை இப்போ வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம தேவையான கட் பண்ணிக்கலாம். எனக்கு ஒரு அடி போதும். ஒரு அடி இந்த டிபி கனெக்ட் பண்ணலாம். லென்த்து எப்பயுமே நான் இப்போ அறக்கிற அதே மாதிரி வாட்டர் தான் நம்ம கத்தி பிடிச்சா இருக்கணும். ஏன்னா திருப்பி எத்தனை கைக்கு வந்துடும் ரிட்டனு. ஏன் சொல்கிறேன்னா நிறைய வாட்டி கை அறுத்துருக்கேன். இப்படி இந்த அறக்கனால இப்படி மட்டும் தயவுசெய்து அறுத்துடாதுங்க. என்னதுங்க ஓகே, நம்ம தேவையான அளவு கட் பண்ணிக்கலாம். இது வந்து எர்த்து கம்பி இந்த கிரைண்டிங் பண்ணால் கிரைண்டிங் எப்படி போகிறதுன்னு அதை கட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ கிரைண்டிங்கு அந்த கிரைண்டிங்கு வந்து இன்சர்ட் பண்ணிட்டு அப்போமே கட் பண்ணேன். ஏன்னா கட் பண்ணிட்டு அந்த லெதரு அந்த வாசர் போட முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த லெதரு இந்த வாசரு இன்சர்ட் பண்ணிடலாம். 2 வாசரு ஒரு லெதரு சென்டரில் வந்து அந்த கப்பு வரும், அடி கப்பு டைட் பண்ணால் அதுக்கடுத்து ஒரு வாசரு ஒரு லப்பரு. ஏன் இப்போ கம்பி கட் பண்ணி போடுறேன்னா இப்போ போட்டால் போட முடியும். இல்லைனா அந்த கம்பி கட் பண்ணிட்டேன்னா உள்ளே வந்து இன்சர்ட் பண்ண ரொம்ப டைட்டாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து இப்போயே போட்டால் கொஞ்சம் ஈஸியாக போயிடும். கொஞ்சம் டைட்டாக தான் போவோம். ஏன்னா அந்த பிசிறு கொஞ்சம் கேபிள் கட் பண்ணாங்க தெரியுமா, அந்த பிசிறு வந்து இருக்கும். அதனால் கொஞ்சம் வாசல் கொஞ்சம் டைட்டாக போகும். கொஞ்சம் பார்த்து போடணும். இல்லைன்னா கை வந்து போட்டுரும். ஏன்னா இப்போ தான் ஒரு போட்டுச்சு.
அவ்வளோதான், இன்சர்ட் பண்ணியாச்சு. இப்போ லெதரு அது ஈஸியாக போட்டுடலாம். அவ்வளோதான், லப்பர் இன்சர்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து கரெக்டாக 2 mm இல்லைன்னா 1 mm தான் அந்த லெதர் வரும். அந்த லெதருக்கு ஒட்டி கட் பண்ணோம். அப்போ அந்த கிரைண்டிங் வந்து அந்த கப்பு வந்து மேலே உட்காந்து டைட் பண்ண முடியும். மொதல் அந்த கரெக்டாக எல்லாத்தையும் சுற்றி வந்து ஓப்பன் பண்ணிட்டு கரெக்டாக கட்டில் வச்சு கட் பண்ணிடலாம். நோஸ் பேர் வச்சு கட் பண்ணால் அப்படி இல்லைன்னா கட்டு இருந்தால் உங்களுக்கு நோஸ் பேரில் கட் பண்ணால் கரெக்டாக கிட்ட வரும். கட்டில் கட் பண்ணால் கொஞ்சம் பிச்சு வரும். பட் ஆனால் நோஸ் பேரில் நான் கட்டில் கட் பண்ண போகிறேன். ஒன்றா தான் கட் பண்ண முடியும். நம்ம நோஸ் பேர் இருந்தால் ஒரே இதில் கட் ஆகிடும். கட்டுறனால கொஞ்சம் கட் பண்ண கொஞ்சம் இதுவு தான். ஓகே, இப்போ வந்து கட் பண்ணிட்டேன். அதுக்கடுத்து இப்போ கொஞ்சம் தட்டிக்கலாம். பிக்சர் கொஞ்சம் நேராக இருக்கும். நேர் தட்டிட்டு அந்த கிரைண்டி கப்புனா 2 டாப் வரும். கீழ் டாப் ஒன்று, மேல் டாப் வரும். கீழ் டாப் வந்து வந்து போட்டுடணும். மேல் டாப் அந்த லெதர்லாம் போட்டு தான் கனெக்ட் பண்ணணும். இப்போ வந்து அந்த மேல் டாப் போட்டுடலாம். இது பேர் தான், இதான் சொன்னது. இப்போ வந்து இது கனெக்ட் பண்ணிடலாம். ஈஸியாக கனெக்ட் ஆகிடும். வாசரு 2 வாசரு லெதர், திரும்பி 2 வாசரு. ஏன்னா அந்த வாசர் போட்டு தான் உட்காரோம். சாரி, இப்போ டேப் வச்சுக்கலாங்க. கொஞ்சம் இதுவாக இருக்குது, மறந்துட்டு டேப் அடிக்க. இப்போ டேப் வச்சிடலாம். நீட்டாக இருக்கும். எப்பயுமே எந்த டேப் அடிக்கும், கொஞ்சம் பார்க்கறதுக்கு அழகாக தெரியும். இது பண்ணது தான் கொஞ்சம் கரெக்டாக இது பண்ணிட்டுனா சூப்பராக இருக்கும். பட் ஆனால் இதெல்லாம் யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. வேலை யாரும் செஞ்சது அப்படியே எடுத்து போட மாட்டாங்க. ஆனால் நான் A to Z போடுறேன். உனக்கு சொல்கிறாங்க நிறைய பேர் இதெல்லாம் வீடியோ போட வேணான்னு. அது மீறி நான் போட்டுன்னு இருக்கேன். நிறைய பேர் இதுமாரி வீடியோலாம் போட வேணாம் சொன்னாங்க என்கிட்ட. ஆனால் நான் தான் வீடியோ போடுறேன். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு நான் போடுறேன். ஓகே, அதில் இப்போ டேப் வச்சுட்டு இப்போ வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் லூஸாக இருந்தது, அதனால் நான் டேப் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஓவராக டேப் வச்சுட்டேன். ஒரு 2 சுற்று எடுத்துக்கலாம், அவுத்துக்கலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் போதும். இப்போ அந்த கனெக்ட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ரிஞ்ச் இந்த ரிஞ்சில் கனெக்ட் பண்ணுங்க என்கிட்ட. பட் ஆனால் ரிஞ்ச் எத்தனை வரலாம், நான் கையில் டைட் பண்ணிக்கிறேன். கையில் டைட் போதும், ஃபுல் டைட் ஆகிடும்.
இப்போ வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இந்த ஒயர் கட் பண்ணிட்டு அந்த லெக் அடிக்க போகிறோம். லெக் அடிக்கிறது வந்து கிரிப்பிங் டூல் அது பேர். அது வந்து என்கிட்ட இப்போ இல்லை, ஏன்னா வந்து அது காஸ்ட்லி. அந்த ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து 25,000. அது அவ்வளோ அமௌண்ட்டு நான் கொடுத்து ஒர்த்து கிடையாது, அதனால் அது வாங்கலை. நம்ம சுற்றிலே வச்சு நம்ம டைட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய ப்ராஜெக்ட் நம்ம ஒர்க் பண்ணும்போது அந்த டூல்ஸ் வாங்கி வச்சுக்க போகிறோம். ஆனால் நான் அவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்லாம் பண்ணதில்லை, சும்மா சிம்பிள் தான் பண்ணுறது. அதனால் அவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து வாங்கணுன்னு இல்லை, அதனால் அது தேவையில்லை. ஏன்னா இது கட் பண்ணணும், அது முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், அதனால் சொல்கிறேன், ஓகேவா? இப்போ தான் கட் பண்ணிவிட்டு வந்து நம்ம லெக் அடிச்சிடலாம். கிரிப்பிங் டூல் நீங்கள் பார்க்கலன்னா போன வீடியோவில் வந்து ஜென்ரேட்டர் இன்ஸ்டால் பண்ணும்போது கொஞ்சம் காமிச்சிருப்பேன். அதான் கிரிப்பிங் டூல். அது இப்போ வந்து லெக் வச்சிடலாம். இப்போ வந்து அந்த லெக்கு கட் பண்ணதுக்கு நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். லெக்கு வந்து கரெக்டாக வச்சு கட் பண்ணிங்க, ஏன்னா ஒரு ஆரஞ்சு தான் அந்த இது வரும், அதனால் அந்த ஆரஞ்சு வச்சு கட் பண்ணிங்க. இல்லைனா எக்ஸ்ட்ரா கட் பண்ணால் அந்த அலுமினியம் வந்து வெளியே தெரியும். ஆனால் டேப் வச்சாலும் கொஞ்சம் வேஸ்ட்டு, ஏன்னா ஓவர்லோடு ஆகிடுச்சுன்னா அது வந்து அங்கே ஹீட் ஆகும். ஹீட் ஆகிடுச்சுன்னா அங்கே மெல்ட் ஆகிடும். அதனால் நம்ம கரெக்டாக ஆரஞ்சு வச்சு பார்த்து கட் பண்ணி அது உள்ளே இன்சர்ட் ஆகிற வரையும் கட் பண்ணுங்கள். கட்டில் கட் பண்ணால் அவ்வளோ பெருசு வராது. ஆனால் நம்ம நெயிலில் கட் பண்ணிக்கலாம், கத்தியில். இப்போ 3 ஒயர் கட் பண்ணால் கடைசியாக ரெட்டு, எல்லோ, ப்ளூ, பிளாக்கு. ரெட்டு, எல்லோ, ப்ளூ, பிளாக் என்ன சொல்கிறாங்கன்னா அது வந்து ஆர்டராக வரும். அது மீனிங் இருக்க சொல்கிறோம், சொல்லித்தரேன். இப்போ வந்து நான் வந்து லெக் அடிச்சுட்டு வந்து ஒன்னியரில் அதில் வந்து சுற்றி உள்ளி வச்சு நான் அது கனெக்ட் பண்ணியிருக்கேன். அது ட்ரிப்பிங் டூல் இருக்கும், பட் ஆனால் ட்ரிப்பிங் டூல் இல்லை. அதனால் நம்ம சுற்றி ஒலி வச்சு நான் உள்ளே இன்செர்ட் பண்ணி நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே அதில் பண்ணலை. அதுக்கடுத்து பண்ணிவிட்டு இப்போ டேப் அடிக்கிறேன். டேப்புனா பிளாக்கு, ரெட்டு, ப்ளூ, எல்லோ அதேமாதிரி டேப் வச்சுக்கோங்க. பார்க்கறதுக்கு நீட்டாக தெரியும். எங்கே ஒர்க் பண்ணாலும் அதுமாரி பண்ணுங்கள். அது 3 பீஸ் லைன் அதுவும், அதனால் ரெட்டு அடிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் என்ன பார்க்கணுன்னா அந்த டேப் வச்சுட்டேன். அது 1 இயரில் டேப்பு கலர் ரெட்டு, ப்ளூ, பிளாக் அதுமாதிரி டேப் வச்சுட்டேன். வச்சுட்டு வந்து அதை இன்சர்ட் பண்ணிடலாம். கொஞ்சம் டைட்டாக தான் போகும், ஒரு ஒயராக விட்டு இன்சர்ட் பண்ணிடலாம். ஏன்னா உள்ளே விட்டுட்டு நம்ம மேலே கனெக்ட் பண்ணோம். என்கிட்ட வந்து ட்ரிப்பிங் டூல் இல்லை, அதனால தான் நான் கீழே வச்சுட்டு மேலே கனெக்ட் பண்ணுறேன். அப்படி ட்ரிப்பிங் டூல் இருந்ததுன்னா மேலே வச்சு டைட் பண்ணிட்டுருக்கலாம், அது வந்து ஈஸியாக முடிஞ்சிட்ருக்கோம். கீழே வச்சு அது இல்லைனால, பட் அதனால் கீழே வச்சு நான் பண்ணேன். அதனால் கொஞ்சம் கஷ்டமாக உள்ளே வச்சுருக்காரு பண்ணிட்டேன்.
ஜென்ரேட்டரில் வந்து கனெக்ட் பண்ணிட்டு எடுத்துன்னு வந்து இதில் கிரைண்ட் ஆச்சு இதில் கனெக்ட் பண்ணி இதில் எடுத்துன்னு வந்துட்டேன். இதில் வந்து கனெக்ட் பண்ணிட்டு அதுலேருந்து ஈபி லைன் எடுத்துன்னு வந்து இதில் ஒன்று கொடுக்கணும். திரும்பி இதில் வந்து அவுட்புட் எடுத்துன்னு வந்து அந்த கேபிளை கொடுக்கணும். அவ்வளோதான். அதை எப்படி கொடுக்குதுன்னு காட்டுறேன். நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பார்க்கறேன்னா இப்போ வந்து கேபிள் அடிக்கிறேன். கேபிள் எதுக்கு அடிக்கிறேன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்குன்னு அடிக்கிறேன். அதுக்கடுத்து என்ன பார்க்கணுன்னா ஜென்ரேட்டரில் கனெக்ட் பண்ணிட்டு இங்கே இந்த பாக்ஸில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். அது நெக்ஸ்ட்டு கனெக்ட் பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து இது ஓவர் வீடியோ போச்சு. இது கனெக்ட் பண்ணி எர்த்து லிங்க் நியூட்ரல் லிங்க் எப்படி கனெக்ட் பண்ணணும்னு காட்டுறேன். அதை பார்த்துட்டு வந்து இதை கனெக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஓகே, இதான் அது எர்த்து லிங்க்கு. இதான் எர்த்து கம்பி வந்து இந்த காப்பர் ஜாயின் பண்ணணும். காப்பர்லேருந்து கீழே வந்து இது போல்டு கனெக்ட் பண்ணோம். இது வந்து பைப்பு, எர்த்து கம்பி, அது காப்பரு, கப்பு அண்டு போல் நெட்டு இதை கனெக்ட் பண்ணேன். அது கறி உப்பு, அவ்வளோதான். இது கனெக்ட் பண்ணுறதுக்கு இது எர்த்து கனெக்ட் பண்ணி ஜென்ரேட்டரில் வந்து லிங்க் பண்ணோம். அது எப்படி பண்ணது காட்டுறேன். அது குழி, அது ஒன்று 3 குழி மொத்தம். இது மாதிரி 1 2 3 போட்டிருக்கேன். 3 எப்படி கனெக்ட் பண்ணுறேன் பாருங்க. இப்போ வந்து அந்த கப்பு கனெக்ட் பண்ண. அந்த கப்பு எதுக்குன்னா இது வந்து தண்ணி வாட்டர் ஊற்றணும். அடிமட்டம் பேஸ்மெண்ட் வரையும் போகிறதுக்கு அதுக்காக இது கனெக்ட் பண்ணுறோம். அண்டு இந்த காப்பர் இருக்குது தெரியுமா, இந்த காப்பர் வந்து அடியிலேருந்து கனெக்ட் பண்ணோம். அண்டு கனெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு இன்சர்ட் பண்ணுறேன். அதுக்கடுத்து இது வந்து வீடியோ வந்து கொஞ்சம் சுருக்க போகிறேன். ஏன்னா இது வந்து 1 மணி நேரம் மேலே போகுது. அப்படி ப்ராப்பராக உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கணுன்னா கீழே இன்னொரு வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் தரேன், போய் பாருங்கள். இது வந்து கொஞ்சம் ஃபீட் பண்ணி ஓட்டுறேன், ஆனால் கடக்கணும் போயிடும். அப்படி தெரியலனா டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை வந்து நீங்கள் போய் பாருங்கள். அப்போ கரெக்டாக உங்களுக்கு புரியும். அதேமாதிரி தான் எர்த்து லிங்க் போடுறது. அதேமாதிரி தான் 3 எர்த்து லிங்க்கு போட போகிறேன். ஓகேவா? வந்து எல்லாத்தையும் இது பண்ணிடுறேன். ரிங் அடிக்கணும்னா இந்த போல் நட்டு போட்டு கனெக்ட் பண்ணால் அதுக்கு ரிங் அடிக்கணும். ரிங் அடிச்சுட்டு அப்புறமேட்டு தான் கனெக்ட் பண்ணணும். ஓகே, இதுதான் ரிங் அடிக்கணும். சரிதான். இது வந்து ஒரு வாசல் போட்டு
இது ஒன்று கனெக்ட் பண்ணது பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி தான் 3 கனெக்ட் பண்ணோம். பேஸ்மெண்ட்லேருந்து அடிமெண்ட் கனெக்ட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து இறக்க போகிறேன். இது ஒன்று தான் பார்த்துக்குங்க. இது வந்து ஃபீட் பண்ணி ஓட்ட போகிறேன். ஏன்னா கொஞ்சம் வீடியோ லென்த்து போகிறதுனால உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோ ஒரு இடத்துக்குள்ளே மட்டும் எப்படி கனெக்ட் பண்ணணும் வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ வந்து டிஸ்பிளேயில் தரேன், போய் பாருங்கள். அப்படிலாம் மேலே ஐ பட்டனில் தரேன், போய் பாருங்கள். கொஞ்சம் ஃபீடு ஓட்டிவிடுவோம். அதனால் உங்களுக்கு தெரியலனா போய் அந்த வீடியோ பாருங்கள். தெரிஞ்சால் நீங்கள் அதை பார்க்கணும். ஓகேவா? சீட் பண்ணி போங்க. இல்லை என்ன பண்ணிங்கன்னா போல்ட் நட்டு போட்டு எண்டில் வந்து காப்பர் கனெக்ட் பண்ணிட்டு அப்படியே இந்த எண்டில் வந்து மேலே வந்து ஒரு போல்ட் நட்டு போட்டு கனெக்ட் பண்ணி இன்னொரு எண்டு எடுத்துமே அங்கே கனெக்ட் பண்ணோம். இது வந்து அந்த பள்ளத்தை இறக்கிட்டு அப்படியே ரைன் பண்ணி ஓட்டின்னு போய் அதை விட்டுட்டு திரும்பி இன்னொன்று அதேமாரி மொத்தம் 3 ரெடி பண்ணோம். இதேமாதிரி தான் சாம்பிள். இதேமாதிரி 3 ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அது பைப்பு தான் வச்சுருக்கேன். இன்னும் உப்பு கறி போடல. அது மட்டும் காப்பர் போதும். காப்பர் மட்டும் ரன் பண்ணி போட்டு வந்து இங்கே விட்ருக்கேன். திரும்பி இன்னொன்று வந்து எர்த்து, மொத்தம் 2 எர்த்து, ஒரு நியூட்ரலு. இப்போ வந்து ஒரு எர்த்து போட்டோம், இன்னொரு எர்த்து. இது வந்து நியூட்ரலில் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இன்னொன்று அதுமாதிரி 2 கனெக்ட் பண்ணிவிட்டு காட்டணும். நியூட்ரல் கனெக்ட் பண்ணிட்டு அந்த காப்பர் எல்லாம் டேப் வச்சு எடுத்துன்னு வந்து இங்கே எடுத்துன்னு வந்திருக்கேன். இது வந்து இந்த எண்டு வந்து இதில் கனெக்ட் பண்ணோம். பிளாக் டேப் காலி ஆச்சுனால இந்த ரெட் கலர் டேப் வச்சுருக்கேன் கொஞ்சோண்டு. இப்போ வந்து இதை இன்சர்ட் பண்ணிக்கலாம் உள்ள. இது வந்து நியூட்ரலு. இப்போ வந்து நியூட்ரல் கனெக்ட் பண்ணிட்டேன். இந்த ரிங்கு ஃபுல் டைட் வச்சுனா லூஸ் இருக்கக்கூடாது. ஃபுல் டைட்டு ரெட்டு, எல்லோ, ப்ளூ கனெக்ட் பண்ணிட்டேன். நியூட்ரல் கனெக்ட் பண்ணிட்டேன். இது வந்து இந்த ரெட் கலர் டேப்லாம் ரெட் கலர் டேப் வச்சுருக்கேன். இது வந்து பூமியிலேருந்து வருது. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ வந்து கொஞ்சோண்டு இபி ஒர்க் இருக்குது. இபிஓனா மெயின் போர்டில் அது முடிஞ்சிச்சுன்னா ஜென்ரேட் ஆன் பண்ணலாம். நெக்ஸ்ட் இன்னும் என்ன பண்ணுன்னா எர்த்து லிங்க் பண்ணிடலாம். அது எப்படி பண்ணது காட்டுறேன். இந்த சைடு ஆப்போசிட் இருக்கும். அது எப்படி கனெக்ட் பண்ணி காட்டுறேன். ஓகே, 1 2 3 எர்த்து லிங்க் பண்ணிட்டு
இந்த இது வந்து எர்த்து கம்பி அங்கே லிங்க் பண்ணியிருக்கேன். இந்த பிளாக் வந்து நியூட்ரலு, இன்னொரு எர்த்து கம்பி இங்கே லிங்க் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இவ்வளோ தான் ஜென்ரேட்டர் இன்ஸ்டால் பண்ணுறது. இப்போ மெயின் மட்டும் இன்ஸ்டால் பண்ணிட்டு ஜென்ரேட்டர் பண்ணி கட்டுறேன். சிம்பிள் தான் பண்ணது, கொஞ்சம் ஒர்க் அதிகம். ஆனால் இது வந்து 15 kV. அவ்வளோதான். இது ஜென்ரேட்டர் கனெக்ஷனு. ஜென்ரேட்டர்லேருந்து இங்கே வருது. இப்போ வந்து இபி லைனு இங்கேருந்து ஒரு லைன் எடுத்துன்னு வந்து இங்கே கொடுக்கணும். இங்கேருந்து அவுட்புட் எடுத்துன்னு வந்து இந்த கேபிள் ஜாயின் பண்ணணும். இது அவுட்புட்டு போயிங்க. இன்புட் வந்து இந்த கேபிள் வந்து இது வரையும் வருது. இங்கேருந்து எடுத்துன்னு வந்து இங்கே கொடுக்கணும், இங்கேருந்து போகணும். அது எப்படி கொடுக்குறதுன்னு காட்டுறேன். டிஜி சேஞ்ச் இருக்குது, தெரியுது விடுங்க. ஓகே, இது வந்து டச் ஒரு வயரு இங்கேருந்து இப்படி எத்தனை வர போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஜென்ரேட் லைனு இது வந்து அவுட் கோயிங்க. இபி லைன் எத்தனை வரேன் முதல்ல இது கனெக்ட் பண்ணிடலாம். அப்போ தான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா புரியும். முதல்ல கனெக்ட் பண்ணிடலாம். ரெட்டு, எல்லோ, ப்ளூ, நியூட்ரல். ஓகேவா? இப்போ வந்து இந்த ஜென்ரேட்டரில் கேபிள் கனெக்ட் பண்ணிடுறேன். அது ரெட்டு, எல்லோ, ப்ளூ கனெக்ட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து இன்னும் மேலே ஒரு கேபிள் வந்து அவுட் கோயிங்னா இது வந்து சப்ளை போகிறது பில்டிங்க்கு. அது இன்னொன்று இபி இங்கே 3 பீஸ் கார் தெரிஞ்சு பாருங்கள். இந்த 3 பீஸ் கார்லேருந்து இங்கே ஒரு எத்தனை இபி லைன். இது ஆக்சுவலாக இபி லைனை தான் இங்கே கொடுக்கணும். ஓகேவா? அதை கொடுத்துட்டு ஜென்ரேட் ஆன் பண்ணி காட்டுறேன், ஒர்க் ஆகும். அவ்வளோதான், சிம்பிள். முதல்ல வந்து இது கனெக்ட் பண்ணிடலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக நான் சாரி கேட்டுக்கிறேன். எதுக்குன்னா நான் சொல்கிறேன். இப்போ வந்து கீழே வந்து இந்த கேபிள் கனெக்ட் பண்ணிடலாம். மேலே வந்து இந்த இபி லைன் இது வந்து அவுட் கோயிங்கு கனெக்ட் பண்ணிடலாம். இபி லைன் வந்து இந்த பீஸ் கலந்து தான் கொடுக்கணும். ஜென்ரேட் ஸ்டார்ட் பண்ணால் ஓகே, ஒர்க் ஆகும். ஏன் சாரி கேட்டுனா வந்து இந்த வீடியோ எடுக்கும்போது சார்ஜர் வந்து காலி ஆயிடுச்சுன்னா ஷட் டவுன் ஆயிடுச்சு.
ஃபெயிலியர் ஆச்சுன்னா அந்த வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா இந்த ஒர்க் வந்து கொஞ்சம் தூரமாக நான் செஞ்சுருக்கேன். அதனால் இந்த வீடியோ எடுக்க முடியல போய் திரும்பி. அதனால் சாரி. இது வந்து இந்த சேஞ்சர் பாக்ஸ் வந்து நான் கனெக்ட் பண்ணியிருப்பேன். ஏற்கனவே ஒரு வீடியோ கனெக்ட் பண்ணியிருக்கேன். அது எப்படி கனெக்ட் பண்ணேன்னு அந்த லிங்க் வந்து கீழே கொடுக்குற டிஸ்பிளேல அதில் போய் பார்க்கலாம் எப்படி கனெக்ட் பண்ணேன்ட்டு. ஏன்னா இப்போ வந்து நான் பண்ணும்போது இது வந்து கட் ஆகிடும். ஏன்னா சார்ஜர்லாம் கட் ஆகிடும். அதனால் இந்த பாட் வந்து புரியாது. அதனால் உங்களுக்கு டிஸ்பிளே தரேன், அந்த வீடியோ போய் பாருங்கள் எப்படி கனெக்ட் பண்ணேன்ட்டு. இப்படி தான் ஜென்ரேட் இன்ஸ்டால் பண்ணது. அவ்வளோதான் மெத்தடு. இதுக்கு முன்னாடி ஒரு 3 ஜென்ரேட் எப்படி இன்ஸ்டால் பண்ணது போட்டிருப்பேன். அந்த வீடியோ லிங்க்கு கீழே கொடுக்குறேன், போய் பாருங்கள்.